அடர்ந்த காட்டின் ஓரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தின் உச்சியில் சுறுசுறுப்பாக ஓடி விளையாடும் ஒரு அணில். அதே மரத்தின் அடியில் சின்ன குடிசையில் வாழும் புத்திசாலி எலி. உயரம் வேறானாலும் உருவம் சின்னதானாலும் அவர்களுக்குள் இருந்தது பெரிய ஒரு நட்பு. ஒருநாள் காட்டில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அணிலுக்கு கிடைத்த பழங்களைப் பார்த்து எலி சற்றே தயங்கியது. அப்போது அணில் சொன்னது, "நண்பா, பாதி உனக்கே." சில நாட்கள் கழித்து கடும் வெயில் காட்டை சுட்டெரித்தது. தண்ணீர் இல்லாமல் எலி தளர்ந்து விழுந்தது. அணில் அதைக் கண்டதும் ஒரு நொடியும் தாமதிக்கவில்லை. தூரத்திலிருந்த கிராமத்துக்கு ஓடி ஒரு காய்ந்த தேங்காயில் தண்ணீர் கொண்டு வந்தது. நட்புக்கு தூரம் கிடையாது என்று அணில் சொன்னது. ஒரு இரவு காட்டில் திடீரென தீ பரவத் தொடங்கியது. புகை, அமைதி, பயம். எலி வெளியே வர முடியாமல் தவித்தது. அணில் மரம் மரமாக குதித்து பாதுகாப்பான வழியை கண்டுபிடித்தது. "என் பின்னால வா" என்று சொன்னது. எலியின் வாலை பிடித்து உயிரைக் காப்பாற்றி ஓடியது அணில். காலை சூரியன் உதித்தது. இருவரும் பாதுகாப்பாக அமர்ந்தார்கள். எலி மெதுவாக சொன்னது, "நீ பெரியவன், நான் சின்னவன், ஆனால் நட்பு ஒரே அளவு." அணில் சிரித்தபடி பதிலளித்தது, "உயிரைக் காக்கும் மனசுதான் உண்மையான நட்பு."